வெல்கம் டு நியூ கிச்சன். இன்றைக்கி நம்ம சிக்கன் தம் பிரியாணி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. தேவையான பொருட்கள்: பெரிய வெங்காயம் 7, தக்காளி 5, பச்சை மிளகாய் 10, பட்டை, லவங்கம், ஏலக்காய். இது அரைக்கிறதுக்கு. தாளிக்கிறதுக்கு பட்டை, லவங்கம், ஏலக்காய், கல்பாசி, புதினா, கொத்தமல்லி, எலுமிச்சப்பழ சாறு, தயிர் 1 கப், இஞ்சி பூண்டு விழுது. இது கூடவே நம்ம அந்த மசாலாவை போட்டு அரைச்சிக்கணும். பட்டை, லவங்க, ஏலக்காவை. மிளகாய்த்தூள், நெய், எண்ணெய் தேவையான அளவு, சிக்கன் 1 கிலோ. சிக்கனை மஞ்சாத்தூள், லெமன் போட்டு கழுவிட்டோம். இப்போது அது கூட உப்பு, மிளகாத்தூள் இது ரெண்டுத்தையும் போட்டு ஒரு அரை ஹவர் ஊற வைக்க போகிறோம். பிசைஞ்சு இப்போ இது ஒரு அரை ஹவர் ஊறட்டும். அரிசி 1 கிலோ, அதை ஊற வச்சுக்கணும் ஒரு அரை ஹவருக்கு. இப்போ ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் தேவையான அளவு ஊற்றிக்கோங்க. பிரியாணி கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக இருக்கணும். இப்போ தாளிக்கிறதுக்கு பட்டை, லவங்கம், ஏலக்காய், கல்பாசியை போட்டுக்கணும். போட்டுட்டு வெங்காயத்தை போட்டுடுங்க. வெங்காயத்தை இது போல் நீல வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. இது நல்லா வதக்குங்க. நல்லா பொன்னிறமாக வரணும். வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அது வதங்கின உடனே இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கோங்க. நான் 7 ஸ்பூன் போட்டிருக்கேன். அதையும் போட்டு நல்லா கலரிடுங்க. கொஞ்சம் சிம்மில் வச்சே கலருங்க, ஏன்னா அடி பிடிச்சிடும். அந்த பச்சை ஸ்மெல் போனோடனே பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. நான் 10 போட்டிருக்கேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்தாப்பில் கம்மியாக வேணால் போட்டுக்கோங்க. அப்புறம் தக்காளியை போட்டு நல்லா வதக்குங்க. தக்காளி, வெங்காயம் நல்லா வதங்கணுன்ட்டு உப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. இப்போ வதங்கிட்ட பிறகு புதினா, கொத்தமல்லி போட்டுக்கோங்க. அதையும் ஒரு 2 நிமிஷத்துக்கு வதக்கிடுங்க. இப்போ இது கூட நம்ம சிக்கனை ஆட் பண்ணிடலாம். சிக்கனையும் கொஞ்சம் நல்லா இந்த மசாலாலாம் இது ஆகிற போல் நல்லா வதக்கிடுங்க. வதக்கிட்டு மிளகாத்தூள் 4 ஸ்பூன். இது காஷ்மீர் மிளகாத்தூள். கலருக்காக நம்ம போடுறோம், இல்லை காரம்லாம் இருக்காது. இப்போது தயிர் 1 கப் ஊற்றிடுங்க. இது ஒரு 150 ml இருக்கும். உப்பு செக் பண்ணிட்டு உப்பு போட்டுக்கோங்க. நம்ம ஏற்கனவே சிக்கனில் வேறு உப்பு போட்டிருக்கோம், அதனால் பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ நல்லா கலரிடுங்க. இப்போ எலுமிச்சப்பழ சாறு இதில் ஊற்றிடுங்க. ஏற்கனவே நம்ம லெமன் சிக்கனுக்கும் சேர்த்துருக்கோம், அதனால் லெமன் பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி ஆட் பண்ண போகிறோம். எனக்கு இந்த கப்பில் 8 கப் தண்ணி ஊற்றிருக்கேன். இது 4 கப் அரிசி. அப்போ 4 கப்புக்கு 8 கப்பு தண்ணி ஊற்றிக்கணும். அது மேலே புதினா, கொத்தமல்லி போட்டுக்கோங்க. போட்டு மூடி வச்சுடுங்க. இது நல்லா கொதிக்கணும். நல்லா கொதித்த பிறகு நம்ம ஏற்கனவே அரிசி ஒரு அரை ஹவருக்கு ஊற வச்சுருக்கோம். அது நல்லா தண்ணி இல்லாமல் வடிகட்டிடுங்க. வடிகட்டிட்டு இது கூட
ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு செக் பண்ணிவிட்டு போட்டுக்கோங்க. எனக்கு உப்பு பத்தலை, நான் போட்டுக்கிறேன். இப்போ பார்த்து கிளறிக்கோங்க. அப்பப்போ கிளறக்கூடாது, அரிசி உடஞ்சிடும். அதனால் ஓரமாக பார்த்து தான் கிளறணும். கடைசியாக நெய் ஒரு 4 ஸ்பூன் போட்டுக்கோங்க. நெய் போட்டிங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட் இன்னுமே நல்லாயிருக்கும். இப்போ நம்ம தம் போட்டுடலாம். முக்கால் பதத்துக்கு வந்த உடனே இப்போ தம் போட்டுடணும். நான் சிம்மில் வச்சுட்டேன். சிம்மில் வச்சுட்டு ஒரு தண்ணி பிடிச்சி பாத்திரத்தை மேலே வச்சுக்கோங்க. ஒரு 20 நிமிஷம் வெந்தால் போதும். சிம்மில் வைக்கணும். அதுக்கப்புறம் அரை ஹவர் தரக்கூடாது. இப்போ பார்த்திங்கன்னா சாப்பாடு ரெடி ஆகிடுச்சு. பார்த்திங்கன்னா ஓரத்தில் இருந்து எடுங்க, நடுவில் இருந்து எடுத்திங்கன்னா அரிசி உடஞ்சிடும். இப்போ பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.